என் பேர் வேல்முருகன். ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம் முத்தர்லாண்டிபுரத்தில் இருக்கேன். நான் வந்து ஒரு 10-12 வருஷமாக வேறு கம்பெனி வச்சுருந்தேன். சட்டி கலப்பை இது டில்லர் தான் போடுவோம். அப்போது ஒரு 55 ஹெச்பியில் ஒரு வண்டி வேணும், பெரிய வண்டி வேணும்னு பார்த்தோம். பரமக்குடி போனோம். அதுமாதிரி எல்லா வண்டிகளையும் ஓட்டி பார்த்தோம். அதை வந்து இப்போ குப்போட்டா கம்பெனிக்கு போய் பார்த்தோம். அந்த 45 வச்சுருந்தாங்க, 55 வச்சுருந்தாங்க. நமக்கு இந்த ஒரு பெரிய வண்டி வேணும்னு சொல்லி அதை எடுத்தோம். அது இப்போ மஞ்சந்தி கலப்பை இது எல்லாமே ரிவர்ஸ் பிளவுக்கு நல்லா இருக்குது. ஏன்னா இப்போ ஒரு 50 மணி நேரம் ஒரு சர்வீஸ் பார்த்தாச்சு. இப்போ 250 மணி நேரத்துக்கு நெருக்கி வந்துருச்சு. ஒரு சர்வீஸுக்கு சொல்லியிருக்கு. அடுத்து வந்து நாளைக்கு வரேன்றதுக்காக சர்வீஸ் பார்க்குறேன்னு சொல்லியிருக்காங்க. வண்டி இழுவைக்கு நல்லா இருக்குது. என்ன நானும் என் மாப்பிள்ளையும் ஆளுக்கு ஒரு வண்டி எடுத்தோம். 2 வண்டியும் நல்லா தான் அடிக்குது, நல்லா இருக்குது. இனி யாரும் கேட்டால் நல்லா அறிமுகப்படுத்தி என்ன இந்த வண்டி நல்லா இருக்குன்னு சொல்லி 4 பேர்கிட்ட சொல்லுவோம். நல்லா இழுவைக்கு நல்லா இருக்குது. கம்பெனியும் நல்லா ஒத்துழைப்பு பண்ணி சர்வீஸும் நல்லா பண்ணி கொடுக்குறாங்க.